இதெல்லாம் நடக்குமா நினைச்சேன், நடந்துருச்சு. ஏசி, வாஷிங் மிஷின், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், ஆல்ரெடி பீரோ. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. 43 இன்ச் டிவி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதுவரைக்கும் ஒரு கல்யாண சீர்வரிசை காம்போவை நாங்க லான்ச் பண்ணிருக்கோம். 999 ரூபாய் மதிப்புள்ள இந்த காம்போ EL ஹோம் நீட்ஸ்ல இன்னும் கம்மி பண்ணி just 85,000 க்கு கொடுக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்காக, உங்க வீட்டு கல்யாணத்துக்காக என்னுடைய சார்பா ஆஃபர் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.